வரலாறுலயே மனிதனுக்கும் பறவைகளுக்கும் நடந்த ஒரு போரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? 1932 ஆஸ்திரேலியாவில் ஒரு வினோதமான பிரச்சனை காணப்பட்டிருக்கு. அதாவது ஈமு அப்படின்னு சொல்லப்படுற நெருப்பு கோழிகளால இந்த பிரச்சனை உருவாகி இருக்கு. அந்த காலத்துல இந்த ஈமு கோழிகளோட பெருக்கத்தால 20,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ரொம்பவுமே நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. கூட்டம் கூட்டமா இந்த பயிர்களை நாசமாக்குற இந்த ஈமு கோழிகளால ரொம்பவுமே தொல்லை அனுபவிச்சிருக்காங்க. அதை பார்த்த ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, இந்த நெருப்பு கோழிகளை அழிக்கிறதுக்காக ராணுவத்தை பயன்படுத்தி இருக்காங்க. இந்த கோழிகளை அழிக்கிறதுக்காக ஏராளமான வெடிபொருட்கள், துப்பாக்கிகளோட ராணுவத்தை அனுப்பி வச்சவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி தான் காத்திருந்திருக்கு. ஏன்னா அவ்வளவு வெடிமருந்துகளும் துப்பாக்கியில தோட்டாக்களும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த நாட்டுல 19,000க்கும் மேற்பட்ட ஈமு கோழிகள் இருந்திருக்கு. அப்புறம் தான் முடிவு பண்ணிருக்காங்க, இந்த கோழிகளை தங்களால அழிக்கவே முடியாது, அப்படி அழிக்கிறதுக்கான செலவு ரொம்ப ஜாஸ்தி நினைச்சு அந்த திட்டத்தை அப்படியே விட்டுட்டாங்களாம். வரலாற்றிலேயே பறவைகளுக்கும் மனிதனுக்கும் நடந்த முதல் போர் இதுதான். அந்த போர்ல மனுஷன் தோத்துட்டான் அப்படிங்கிறது முக்கியமான